ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அடினியம் செடி நம்ம தோட்டத்தை ரொம்ப ரொம்ப அழகாக பூத்துட்டு இருக்கு. எவ்வளோ பூக்கள் இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட 11 பூக்கும் மேலே இருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் வேற 2-3 பூ கொட்டி போயிடுச்சு. அது இல்லாமல் நாளைக்கு மலரக்கூடிய மொட்டுக்களும் நிறைய இருக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான பூக்கள் ரொம்ப அழகாக பூத்திருக்கும். உங்களுக்கு குறைஞ்ச மெயின்டெனன்ஸில் நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த அடினியம் செடியை நீங்கள் வளர்க்கலாம். இந்த செடியை வளர்க்குறதுக்கு பெருசா ரொம்ப அதிகமான மெனக்கெடெல்லாம் வேணாம். நீங்க ஒரு தடவை தரமான மண்கலவையில நடவு பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்க எப்பயாவது ஒரு முறை உரம் கொடுத்தா கூட இந்த மாதிரி அழகா பூக்கும். ஏன்னா நானும் அப்படிதான் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் நல்லா நீங்க கவனிச்சீங்கன்னா இன்னும் நிறைய அதிகமான பூக்கள் வரும். இந்த சைட்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசா ஒரு பூ இருக்கு பாருங்க அழகா. தொட்டி கூட பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன தொட்டியே போதும் இதுக்கு நீங்க வளர்க்கறதுக்கு. ரொம்ப அழகா பெருசா வளர்ந்து வரும். இதுலயே விதவிதமான ரகங்கள் இருக்கு. நம்ம தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா இன்னும் புதுசாக 2 கலர் வாங்கி நடவு பண்ணியிருக்கேன். நீங்கள் அடினியம் செடிக்கு ஒரு செறிவான மண்கலவையை தயார் பண்ணி நடவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தோட்டத்தையே ரொம்ப அழகாக மாற்றுது இந்த செடி. நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே தோட்டத்துக்கு வரும்போதே ஃபர்ஸ்ட் கண்ணில் படுறது இந்த பூக்கள் தான். எவ்வளோ அழகாக பளிச்சுன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நீங்கள் நர்சரியில் அடினியம் செடியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி வளங்க. அந்த அடினியம் செடி நடவு பண்ணுறதுக்கான மண்கலவையை பற்றி சமீபத்தில் தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அந்த வீடியோ பார்க்க கீழே இருக்கக்கூடிய ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.